அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாசுஃப்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பரங்கிக்காயை வச்சு சூப்பரான ஒரு வறுவல் தான் பண்ண போகிறோம். நார்மலாக பரங்கிக்காயை குழந்தைங்களாம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பரங்கிக்காயை வச்சு சாம்பார் இல்லைனா கூட்டு தான் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரியே பரங்கிக்காயில் பண்ண போகிறோம். குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி காரமாக தான் பண்ண போகிறோம். இது வந்துட்டு சாம்பார், ரசம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த பரங்கிக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது, நிறைய சத்துக்களும் இருக்குது. வீடியோ லாஸ்ட்டில் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரங்கிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வந்துட்டு சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக ஹீட் ஆகி வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு லைட்டாக பொரிய விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் லைட்டாக நமக்கு வதங்கி வரணும், ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காயை வந்துட்டு அந்த தோலை வந்து நம்ம சீவக்கூடாது, தோலோடையே தான் நம்ம சேர்த்துக்கணும். அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரியே இருக்கும். இது வந்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஏன்னா பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விடும், அது நீர் காய்கறி இல்லையா. ஸோ இதை மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ சரியாக ஒரு 3 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணியெல்லாம் விட்டு ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தண்ணியே சேர்க்கலை, அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா வேக ஆரம்பிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் அதுக்கு தேவையான மசாலா வந்துட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி சரியாக 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸோட தான் இருக்கும். ஸோ நீங்கள் 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் வந்துட்டு ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பரங்கிக்காய் வந்துட்டு சூப்பராகவே வெந்து வந்துடும். இப்போ சரியாக ஒரு 7 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம சேர்த்து தண்ணி எல்லாமே வற்றி மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. காயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் நான் வச்சுக்கிறேன். இன்னும் கூட நல்லாவே நமக்கு வெந்து வரும். ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம இன்னும் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தண்ணி வந்துட்டு இன்னும் நல்லா வற்றி வரும். அதனால் நான் ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய பரங்கிக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா கமன்னு ரொம்ப டேஸ்ட்டாக பரங்கிக்காய் வறுவல் வந்துட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இந்த காயை இனிமேல் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா. இப்போ வந்துட்டு நம்ம பரங்கிக்காய் வறுவலை வச்சு சூப்பரான சாம்பாருக்கு தான் நம்ம வந்துட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுக்க போகிறோம். இது வந்துட்டு சாம்பார், ரசம், அப்புறம் தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா அப்புறம் அடிக்கடி குழந்தைங்களே கேட்பாங்க. இதில் வந்துட்டு நிறைய சத்துக்களுமே இருக்குது. இந்த காய்கறியில் கொலஸ்ட்ராலுங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ நம்ம எல்லா வயசுலையுமே உள்ளவங்களுமே இந்த காயை வந்துட்டு நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா CAE அந்த விட்டமின்ஸ்லாம் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த காய் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது அல்சர் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்தளவுக்கு அதிக சத்து உள்ள இந்த காயை இனிமேல் நம்ம ரெகுலராக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம பாதுகாப்பாகவும் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.